சுரேஷா என்ன நடக்குது? தண்ணி பச்சனை கடலைக்கு இப்படி வெண்டை போட்டுருந்தான். வெண்டை அப்படியே சவுக்க போட்டான். ஒரு சில பேர் என்னப்பா வித்தியாசமாக செய்கிறேன்னு கேட்டாங்க. இதெல்லாம் சுற்றி எல்லாம் மரமட்டை ஆயிடுச்சு, எல்லாம் காட்டு பண்ணி அடிக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் சவுக்க போட்டோம். எல்லாம் வண்டியை அடிச்சு கருத்து சவுக்க திரும்ப சவுக்க போட்டிருக்கோம், கடலை போட்டிருக்கோம். நல்லா இருக்கானா? கடலை விவசாயம் பண்ண தான் ஆசை. என்ன பண்ணுறது, பயிர் ரேட்டு விற்குது, காட்டு பண்ணி சொல்லிட்டாங்க முடியல. என்ன எவ்வளோ சொல்லி போகுது மூட்டை? பயிரெல்லாம் 5 ரூபா பக்கம் போகுது. 15,000மா? 15,000 பக்கம் போகுது. என்ன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வெறும் 6,000 தான் போச்சாட்டுக்கு. அது நம்ம போட்டால் 6,000 தான். அவங்க எடுத்தா அப்படிதான், நல்லா அப்படிதான். கடலை நல்லா தான் இருக்குது. எத்தனை நாள் கடலை அது? இப்போ ஒரு 40-45 நாள் ஆகும். பூ வச்சுச்சு, பராமரிப்பு இல்லாமல். அதில் சவுக்க போட்டாச்சு. சவுக்க போட்டாச்சு. இந்த பயிரோட இது மொத்தம் சவுக்கு தோப்பு தான். இங்கே வரது வேலை கிடையாது, எல்லாம் சவுக்கு தான். இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா இங்கே பயிருக்கு வேலை கிடையாது. இங்கே பாருங்க, இங்கே நம்ம வயலை சுற்றி இவரு மட்டும்தான் இருந்தது, இதுவும் சவுக்கையாக மாறிடுச்சு.